சரி சரி இன்னைக்கு என்ன ஷோரூம் போவோம். ஷோரூம்லேயே போய் எடுத்துக்கலாம். பைக்லேயே போவோம். இந்த ஷோரூமில் மெக்கானிக்ஸ் ஆளே காணா. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வேலையாக ஊருக்கு போயிட்டேன்டா. சரிடா, சரி மெக்கானிக் சம்பளமாக வருதா? ஜிபேயில் வந்துட்டு பார்த்தியா? வந்துட்டேன்டா. ஓகே சரிடா, வேலையை பாரு. சரிடா ப்ரோ ப்ரோ Young bro, मैंने को 10 का बीच रास्ते में नहीं खड़े होते हैं। मैंने कहा bro, hero cars, 10 hero cars, 5 hero cars, ஆமா bro 5. என்ன கார்? 3 ஹீரோ கார்ஸ், ஒரு சூப்பர் ஹாட் கார்ஸ். ஓகே ப்ரோ, சரிங்க ப்ரோ. ஒரு देखा सा लग रहा है। சரி கிட்ட போய் கூப்பிட்டு போவோம் இன்னைக்கு. சரி அவன்கிட்ட போயிட்டு வரேன். ஆர்டர் வந்துருக்கு காய்ஸ். நம்ம வந்து நியோ கார் கலெக்ஷன் வீடியோஸ். बहुत अच्छा है। நீங்களும் லைக் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பக்கத்துல சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, நாளை பிடிக்குங்க. கைஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க கைஸ், மெயினா ப்ளீஸ். ஓகே வாங்க, இந்த 5 கார்ஸ் கலெக்ட் பண்ணுவோம். சரி வந்து இன்னைக்கு வந்து ஐயோ
சித்தப்பே मेरे लिए कुछ काम हो तो बताओ बेटा आज बहुत बोर हो रहा हूँ நோண்டா மோனே இன்னைக்கு நம்மளுக்கு 5 கார்ஸ் கலெக்ஷன் வந்துருக்கு அப்படியா சரி வா போய் பார்க்கலாம் இது நான் வந்து இரு நான் டோரேமான்ட்ட கேட்குறேன் ஹலோ நோபி டோரேமான் எங்கடா இருக்க வேலையாக இருக்கேன்டா ஒரு அந்த கேட்ஜெட் இருக்கா இருக்குடா ஐடியா ஒன்று நினைக்கிறேன் ஹலோ ஐடியா மீனும் எனக்கு ஒரு சூப்பர் காஸ்ட் ஒரு 5 கால்ஸ் வேணும் ஓகே லொக்கேஷன் ஓகே ஸ்டெப்பு டாஸ்க் ஒன்று சொல்லுது ஃபஸ்ட் டாஸ்க் நம்மமா ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து ஒரு ட்ரக்கு நடிக்குமா பைக்கில் அது டாஸ்க் நேற்று இருக்கியா எனக்கு தெரிஞ்சு ஓகே கம்ப்ளீட்டட் டாஸ்க் செகண்ட் டாஸ்க் முடிச்ச காசு கொடுக்குறேன் செகண்ட் டாஸ்க் ஜம்ப் ஆகி ஒரு ஜம்ப் டாஸ்க் ஓகே கார் லொக்கேஷன் லொக்கேஷன் கொடுக்கலாம் சுத்தம் என்ன இந்த லொக்கேஷன் காட்டுது வாவுன்னு அங்கே என்ன கதை இருக்குன்னு பார்ப்போம் சேவா போய் பார்க்கலாம் மக்களே மக்களே இன்னும் லைக் பண்ணலாம் நீங்களும் லைக் பண்ணுங்க சித்தப்புக்காக ஜாக் பிடிக்குமா இல்லை சித்தப்பு பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க போகலாமா சொன்ன மாதிரி ரெட் கலர் ஹார்ட் எனக்கு போடுங்க ப்ளூ கலர் ஹார்ட் சித்தப்புக்கு போடுங்க கைஸ் ஜாக் பிடிக்கணும் ரெட் கலர் ஹார்ட் போடுங்க சித்தப்பு பிடிக்கணும் ப்ளூ கலர் ஹார்ட் போடுங்க அதுக்கு முன்னாடி வந்து சித்தப்பு எங்க இருக்காரு காணா சித்தப்பு இங்க ஓடி வா இங்க இருக்கு காரு சித்தப்பு இங்க இருக்கு அந்த காரு இது செம்மையா இருக்கு சாரி கஸ்டமர்
இங்கே இங்கே லொக்கேஷன் ரயில் ஸ்டேஷன் காமிக்குது. அப்படியே சுத்த இது நோபிடா பென்டன் அதாவது நானே டோரேமான் கொடுத்த டீ கொண்டு போகும் ரன்னிங் வந்துரு சுத்தப்பு வேகமாக சுத்தப்பு சுத்தப்பு வேகமாக சுத்தப்பு ஒன்று சீக்கிரம் போகலாம் சீக்கிரம் சுத்த போகலாம் முன்னாடி போகலாம் எங்கே சுத்தமாங்க சுத்தப்பட்டோம் ஓடி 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 சுத்தம் சீக்கிரம் வா ட்ரெயின் பக்கத்தோட இருக்கும் நயன் வந்துட்டோம் சுத்தப்பு சீக்கிரம் நான் வரல போனே போயிட்டு வா ஐயோ சுத்தப்பு நடக்கிறதே வழி ஏன் சுத்தப்பு அங்கே ஒரு கார் இருக்கு मौसम बहुत अच्छा है சூப்பர் கரோ சூப்பர் மூணாவது கதைக்கு விடுக்கதை சொல்லுங்க வாங்க வாங்க எனக்கும் வாங்க வாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஜெல்லி மாதிரியே இருக்கும் ஆனால் அது ஜெல்லி கிடையாது இனிப்பாக இருக்கும் ஆனால் அது ஜெல்லி கிடையாது இனிப்பாக இருக்கும் சக்கரை கிடையாது ரெண்டாவது இதோட ஆன்சர் தேன் மிட்டாய் மிட்டாய்க்கு ஆன்சர் கிடைத்தா லொக்கேஷன் சொல்லு லொக்கேஷன் கொடுத்தாச்சியா சித்தப்பக்கான எம்லே போய் கார் எடுத்துட்டு வந்துடும் மூணாவது கதை எங்கேயும் பார்த்து இருக்கு मौसम ஏன்னே कहीं भी லொக்கேஷன் மாதிரி இருக்கு சரி
மெசேஜா again baru orang lagi sini mana dah belum sini save போய் பாப்போம் ஹீரோ எப்படி வருது ஏய் இங்க இருக்குடா பஸ் இங்க இருக்குடா கார் சரியா சூப்பர் கோல்ட் மாடல் இருக்கு sorry guys guys collect பண்ணிட்டோம் बीच रास्ते में नहीं खड़ी होती है तम्मी कार रेडिया 3 कार रेडी है सर ओके ये मौसम बहुत अच्छा है ये ओल्ड वाला सुपर कार ये ஓகே பா அமௌண்ட் அனுப்பிச்சு விட்டேன் கைஸ் நான் வந்து 3 கார் கலெக்ட் பண்ணுவோம் இதோட பார்ட் 2 வீடியோ நாளைக்கு போட போகிறோம் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாய் தேங்க்யூ